என்ன ஏன் ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளுறீங்க? குளிர்ல வச்சா எனக்கு சீக்கிரம் வேர் புடிச்சு உள்ள பூசணம் பூத்துடும். வெளியவே வைங்க, அப்பதான் நான் ஃப்ரெஷ்ஷா இருப்பேன். இந்த குளிர்ச்சியில என்னோட தோலெல்லாம் சுருங்கி சீக்கிரம் அழுகிடுவேன். எனக்கு காத்தோட்டமான இடம் தான் செட் ஆகும். பழைய சாதத்தை ஃப்ரிட்ஜ்ல வச்சா அதுல இருக்கிற நல்ல பாக்டீரியா எல்லாம் செத்துடும். என்னோட சத்து வேணும்னா வெளியவே வச்சு காலையில குடிங்க. இந்த குளிர்ல நடுங்கி நான் சாஃப்ட் ஆகிட்டே போறேன். இந்த குளிர் எனக்கு பிடிக்கவே இல்ல. எனக்கு காற்றோட்டம் உள்ள இடம் தான் பிடிக்கும். பார்த்தீங்களா, நாங்க இங்க தான் ஹாப்பியா இருப்போம். உங்க ஃப்ரிட்ஜ்ல வேற என்னென்ன பொருட்களை தப்பா வச்சிருக்கீங்க?